ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜெயம் ஐடியாஸ். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர சளிக்கோ இருமலுக்கோ என்ன மருந்து சாப்பிடுவோமோ அதை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். மருந்து சாப்பிடையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சளி இருந்தாலும் சரி, அது ஈஸியாக நம்ம உடம்பை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிருது. எப்பேற்பட்ட இருமலாக இருந்தாலும் அதுலேருந்து நம்மளுக்கு ஃபாஸ்ட் ரிலீஃப் கிடைக்கிது. இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் பார்த்தீங்கன்னா, மிளகு 50 எடுத்திருக்கேன். அது கூட சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க, அது 50 எடுத்திருக்கேன். சித்தரத்தை பார்க்குறதுக்கு கிழங்கு மாதிரியே இருக்கும், எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அதோட கருஞ்சீரகம் 50 எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் பார்க்க எள்ளு மாதிரியே இருக்கும், ஆனால் ஒரு கசப்பு தன்மையோடு உள்ளது. அதோட சுக்கு 50 எடுத்திருக்கேன். அது கூட தேசாரம்னு சொல்லுவாங்க, அதுவும் 50 எடுத்திருக்கேன். இதுவும் நாட்டு மருந்து கடைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து பவுடர் பண்ணிக்கணும். இதை பவுடர் பண்ணுறதுக்கு நான் கருஞ்சீரகத்தை நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இது ஒரு 5 மினிட்ஸில் நல்லா வறுபட்டுரும். இது நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அடுத்து மிளகையும் வறுத்துக்கிறேன். மிளகும் ஒரு 5 மினிட்ஸில் நல்லா வறுபட்டுரும். இப்போ கருஞ்சீரகத்தையும் மிளகையும் நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். மீதி உள்ள சித்தரத்தை, தேசாவரம், சுக்கு 3யுமே அம்மியில் வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். அப்படின்னா தான் மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ண முடியும். உங்கள்கிட்ட அம்மி இல்லை அப்படின்னா சின்ன உரல் இருந்தால் அதில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தட்டி எடுத்த இந்த 3யுமே நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா 2 சுற்றி பவுடர் ஆக்கிட்டேன். அதோடு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நார் மாதிரி நிறைய தூசி இருக்காப்புல உங்களுக்கு தெரியுது. அதனால் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ பொடி வலை இருக்கோ அந்த வலையில் சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துருங்க. நல்லா பவுடராக இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிடையில் ஈஸியாக சாப்பிடுவாங்க. அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அது கூட நான் ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கருஞ்சீரகம், மிளகு இது 2யுமே நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த எல்லா பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நான் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்குவேன். எப்போவுமே எப்போ சளி இருமல் இருந்தாலும் சரி, இந்த மருந்தை நாங்கள் சாப்பிட்டோன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக சரியாயிரும் அதிலிருந்து. இப்போ இந்த மருந்து சாப்பிட்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சளியோ இருமலோ இருக்க நேரத்தில் இந்த பொடியை 2 சிட்டிகை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் தேனை கலந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த பொடியும் தேனும் கலந்த மருந்தை நீங்கள் டெய்லி நைட் படுக்கையில் ஒரு 3 நாளைக்கு சளி இருமல் இருக்க டைமிங்கில் சாப்பிட்டிங்கனாலே போதும். சளி இருமல்லேருந்து உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் இந்த மருந்தை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பொடி ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் போட்டால் போதும். குழந்தைங்களுக்கு இந்த பொடி சாப்பிடையில் சளி அவங்க உடம்புல இருந்து ஃபுல்லாக ரிலீஃப் ஆகி வெளியேறி வந்துடும். நான் என் குழந்தைங்களுக்கு இந்த பொடியை 1 வயசுலேருந்தே கொடுத்துட்டு தான் இருக்கேன், சளி இருமல் இருக்க சமயங்களில். உங்கள் வீட்டில் யாருக்காவது சளியோ இருமலோ இருந்தால் இந்த பொடியை சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதுக்கு மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.